வெல்கம் டு மீனா குக்கிங். இப்போ பாருங்கள், நம்ம பிஸா செய்வோம். எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். அந்த பிஸா பேஸ்ட் வாங்கி நாங்கள் வச்சுருக்குறோம். முதல்ல இங்கே பாருங்கள், நம்ம தக்காளி சாஸ் பண்ணிக்கலாம். அது எப்படி பண்ணலான்னு காட்டுறேன். இப்போ இந்த காய்கறிலாம் அரிஞ்சு வச்சுட்டு அதுக்கப்புறம் எப்படி பண்ணலாம். இப்போ நம்ம தக்காளியை கட் பண்ணி வச்சுக்கிறோம். இப்போ இதை அரைச்சின்னு வந்துடலாம். தக்காளியும் கொஞ்சம் பூண்டும் போட்டு அரைச்சிக்கலாம். இப்போ அரைச்சி கொண்டு வந்துட்டோம், எண்ணெயை ஊற்றிட்டோம். இப்போ சில்லி ஃப்ளேக்ஸ் கொஞ்சம் போட்டுக்கலாம். கொஞ்சோண்டு காரத்தூள், சால்ட் போட்டுக்கோங்க. கொஞ்சம் ஒரு அரை ஸ்பூன் சர்க்கரை. இது கொஞ்சோண்டு கஸ்தூரி மெத்தி போட்டுக்கோங்க. கொஞ்சமாக தக்காளி சாஸ் கொஞ்சம் போட்டுக்கோங்க டேஸ்ட்டுக்கு. பிஸா பேஸ்ட்டு ரெடி ஆயிடுச்சு. தக்காளி சாஸ் இது உள்ளே தடவிட்டு இப்போ நம்ம செய்கிறத காட்டு ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம இதை இறக்கி வச்சு இப்படி குத்திக்கோங்க. அப்போ தான் அந்த தக்காளி சாஸ் அது உள்ளே போகும். அதனால் இந்த மாதிரி குத்திக்கோங்க. இது மாதிரி ஒரு ஸ்பூன் எடுத்து இது மேலே போட்டு நல்லா தடவிக்கோங்க. பிடிச்ச உடனே இந்த மாதிரி தக்காளி போட்டுக்கோங்க. பொடியாக கட் பண்ண கொடை மிளகாவும் போட்டுக்கோங்க. இப்போ இந்த மாதிரி வெங்காயத்தையும் கட் பண்ணதையும் நம்ம மேலே வச்சுக்கலாம். நமக்கு என்ன டிசைன் வேணுமோ அந்த மாதிரி பண்ணிக்கலாம். சீஸை எடுத்து இந்த மாதிரி போட்டுடுங்க. ஒரு சின்ன தட்டு எடுத்துக்கோங்க. கொஞ்சம் எண்ணெய் தடவிட்டால் அது ஃபேஸ் கீழே ஒட்டாது. அதனால் இந்த மாதிரி தடவிடுங்க. இப்போ இந்த மாதிரி நல்லா இது மேலே இந்த வளையம் போட்டுருங்க. போட்டு இப்போ எடுத்து ரெடி பண்ணதை இதில் இறக்கி இப்போ நம்ம இதில் ஒரு 20 நிமிஷம் வச்சுருவோம். வச்சுட்டு இப்போ கேஸ் கட்டும் போட வேண்டாம், விசிலும் போட வேண்டாம். நம்ம அப்படியே தூக்கி மூடிடுவோம். சிம்மில் ஒரு 20 நிமிஷம் இருக்கட்டும். நல்லா வெந்துடும். அதுக்கப்புறம் காட்டும். 20 நிமிஷம் ஆயிடுச்சு, ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம திறந்து பார்க்கலாம். ரெடி ஆயிடுச்சா? இப்போ நம்ம எடுத்துருவோமா? சுட சுட இந்த மழைக்கு பீஸாவும் நம்ம இந்த தக்காளி சாஸும் வச்சுட்டு இப்போ சாப்பிட போகிறோம். கட் பண்ணி குழந்தைங்களுக்கு கொடுக்குறோம். நாங்களும் சாப்பிட்றோம். நீங்களும் வாங்க சாப்பிட்லாம்.